அசீம், ஏடிகே, ஜனனி இவங்களோட கதையை மட்டும் ஏன் புறக்கணிக்கப்பட்டது? நிவாஷினி அப்புறம் தனலக்ஷ்மி இவங்க 2 பேர் கதையை மட்டும் எதுக்கு பொறுமையாக உட்காந்து கேட்டாங்க? ஸோ இந்த வீக்லி டாஸ்க்காக இருக்கக்கூடிய இந்த கதை சொல்கிற டாஸ்க்கு நேற்று எபிசோடில் என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதுக்கு அடுத்ததாக இந்த லக்ஸுரி பட்ஜெட் பாயிண்ட்டு இந்த டான்ஸ் மாரத்தானில் யாரெல்லாம் பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, யாருக்கு இந்த பாயிண்ட்ஸ்லாம் போயிருக்கு, ஸோ இதில் உண்மையிலே பெஸ்ட்டு பர்ஃபார்மர் அப்படிங்கிறது யார் கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இது இல்லாமல் நேற்று நடந்த சில சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி நம்ம பேச வேண்டியது இருக்குது. இது இல்லாமல் நேற்று எபிசோடை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ 24x7 பார்த்தாலும் சரி, எபிசோடு பார்த்தாலும் சரி, நீங்கள் நேற்று பர்ஃபார்ம் பண்ணதில் யாரை பெஸ்ட்டு பர்ஃபார்மர் அப்படின்னு ஒரு ஆளுக்கு கொடுக்கணும் அப்படின்னா அது யாருக்கு கொடுப்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் போடுங்க. நான் இந்த வீடியோட இறுதியில் நான் யாருக்கு பெஸ்ட்டு பர்ஃபார்மரை கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐகானோட ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த லக்ஸுரி பட்ஜெட் பாயிண்ட்ஸ் யாரெல்லாம் வின் பண்ணாங்க, ஸோ யாரெல்லாம் பெஸ்ட்டாக டான்ஸ் ஆடினாங்க இந்த டான்ஸ் மாரத்தானில் அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ ஜிபி முத்து வர்சஸ் ஏடிகே. ஸோ இவங்க 2 பேரில் ஜிபி முத்து ஒரு கலக்கிட்டாருங்க, இறங்கி குத்திட்டாரு. ஸோ அதுக்கு அவருக்கு 400 பாயிண்ட்ஸு அந்த லக்ஸுரி பட்ஜெட் பாயிண்ட்ஸு கிடச்சிருக்கு. ஸோ இப்போதைக்கு அதிகமாக இருக்கிற லக்ஸுரி பட்ஜெட் பாயிண்ட்ஸ் வச்சுருக்கிற ஆள் அவர் தான் நினைக்கிறேன். ஸோ அதுக்கு அடுத்ததாக தனலக்ஷ்மியும் மணிகண்டனும் ஆடினாங்க. மணிகண்டனும் பயங்கரமாக தான் ஆடினார். ஆனால் எதுக்கு அந்த பக்கம்லாம் திரும்பி ஆடினார் அப்படிங்கிறது தெரில. ஸோ தனலக்ஷ்மி உண்மையிலே ஒரு பயங்கரமான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க. இறங்கி குத்து அப்படிங்கிற ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க, வேறு லெவல். ஸோ அவங்களுக்குமே ஒரு 400 பாயிண்ட்ஸ் போயிடுச்சு. ஸோ இப்போ 400 பாயிண்ட்ஸ் இவங்க 2 பேருக்கும் போயிடுச்சு. அதுக்கு அடுத்ததான் அசல் அப்புறம் ராமசாமி. என்னடா சிரிக்கிறேன்னு நீங்கள் கேட்கலாம். ஆமாங்க, 2 பேருக்குமே ஆட தெரில. சும்மா ஏதோ பண்ணி அதில் ஓரளவுக்கு, அதாவது ரொம்ப சுமாராக இருந்தது 2 பேரும் டான்ஸு. அதில் ஓரளவுக்கு சுமாராக இருந்தது அசல். அதனால் அசலுக்கு கொடுத்துட்டாங்க. ராம் உண்மையிலே ரொம்ப மோசமாக தான் டான்ஸ் ஆடினார். டான்ஸே அவருக்கு வராது போல். ஸோ அதுக்காக அவர் நம்ம என்ன பண்ண முடியும், அடிக்க முடியும், வரலைன்னா வரல தானே. ஸோ இந்த 2 பேரில் அசல் கொடுத்துட்டாங்க. ஸோ 3 பேருக்கு இந்த லக்ஸுரி பட்ஜெட் பாயிண்ட்ஸ் 3 பேருக்கு போயிருக்கு. ஒன்று ஜிபி முத்து, ஒன்று தனலக்ஷ்மி, ஒன்று அசல் கோளாறு. ஸோ அதுக்கடுத்ததாக இந்த வீக்லி டாஸ்க்கு. இந்த டாஸ்க்கை நிறைய பேர் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த 24x7 பார்த்துட்டு இருக்கவங்க நிறைய பேர் ட்வீட் பண்ணுறாங்க. இந்த டாஸ்க்கே ஒன்றுமே புரியலையே. இப்போ கதை சொல்லும்போது எதுக்கு நடுவில் போய் பஸ்ஸர் அமுக்குறாங்க, இல்லை எதுக்கு பஸ்ஸர் அமுக்காமல் இருக்காங்க, அமுக்கணும்னா எல்லாருக்கும் அமுக்க வேண்டியது என்ன அப்படிங்கிறாங்க. இப்போ இது என்ன அப்படின்னா, நீங்கள் கதை சொல்லணும். அந்த கதை சொல்கிறத மற்றவங்கள சுவாரஸ்யமாக கேட்க வைக்கணும். நீங்கள் என்ன கதை வேணால் சொல்லலாம், உண்மையான கதை மட்டும் சொல்லணும்லாம் இல்லை. நீங்கள் ஜோடித்த கதை கூட சொல்லலாம். ஏதாவது ஒன்று நீங்களாக உருவாக்கி, இல்லை ஏதாவது ஒரு கொரியன் படமோ, இங்கிலீஷ் படமோ, இல்லை தெலுங்கு டப்பிங் படமோ, எந்த கதை வேணால் சொல்லலாம். உதாரணத்துக்கு இந்த மாதிரி அதுனா இந்த தெய்வ திருமகள் மாதிரி ஒரு கதையை சொன்னீங்கன்னா கூட உட்காந்து கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஒரு கற்பனை கதையை கூட சொல்லலாம். உங்கள் கதையை தான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அந்த கதையை எதிர்க்க உட்காந்துருக்கவங்க சுவாரஸ்யமாக கேட்கணும். வெளியே 20 பேர் உட்காந்துருப்பாங்க. நீங்கள் அங்கே ஆக்டிவிட்டி ஏரியாவில் உட்காந்து பேசுவீங்க. இப்போ ஃபஸ்ட்டு அசீம் போகிறாரு. அசீமோட கதை அவர் எடுத்தோன்னே ரொம்ப டீட்டெயிலாக சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தோன்னே ஸ்டார்டிங்லேருந்து ஆரம்பிச்சார். இந்த இந்த கதை சொல்கிற டாஸ்கில் எப்படி ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா, இப்போ எப்படி நம்ம வீடியோ ஆரம்பத்தில் ஒரு இன்ட்ரோ ஒன்று கொடுத்துட்டு அதுக்கப்புறம் போகிறோம்ல, அந்த மாதிரி கூட பண்ணலாம். ஸோ அவர் முக்கியமாக அவர் சொல்ல வந்த பாயிண்ட்டே, என் பையனை நான் ரொம்ப வருஷம் கழித்து எங்கே பார்த்தேன் அப்படின்னா 6 மாதம் கழித்து நான் இந்த மாதிரி ஒரு கோர்ட்டில் இந்த மாதிரி ஒரு சின்ன கூண்டில் நிற்க வச்சு தான் பார்த்தேன். அப்போவே என் கண் கலங்கிடுச்சு. ஸோ அது ஏன் அந்த நிகழ்வு நடந்தது அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு விளக்குறேன் அப்படின்னு ஆரம்பிச்சிருந்தாருன்னா உட்காந்து கேட்டிருப்பாங்க. ஸோ எடுத்தோன்னே இந்த ஆள் ஏதோ டைவர்ஸ் அது இதுங்கிறப்பல இது தேவையில்லப்பான்னு போயிட்டு ரசிதா ஃபஸ்ட்டு அமுக்க அடுத்தது லைடாக எல்லோரும் வந்துட்டாங்க. ஸோ அதே மாதிரி தான் தனலக்ஷ்மி வந்தாங்க. ஸோ தனலக்ஷ்மியுமே கிட்டத்தட்ட அப்படி தான் ஆரம்பித்தாங்க. ஆனால் உட்காந்து கேட்குற அளவுக்கு ஓரளவுக்கு சுவாரஸ்யமாக சொல்லிட்டாங்க. எடுத்தோடனே ரொம்ப அந்த அம்மாங்கிற அப்படி ஒரு விஷயத்தை கொண்டு வந்துட்டாங்க. அம்மானோடனே அம்மாவை இழுக்கிறாங்க. அப்படி அம்மாவை பற்றி என்ன தான் சொல்ல போகிறாங்கன்னு உட்காந்து கேட்டுகிட்டே இருக்கும்போது ஒரு நிமிஷம் முடிஞ்சிருச்சு. ஸோ அவங்களும் நிறையா சொன்னாங்க. ஸோ அதை கேட்டு நிறைய பேர் தனலக்ஷ்மிக்கு சப்போர்ட் பண்ணலாம், அவங்களும் இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பக்கம் ஒரு சின்ன சப்போர்ட் வந்துகிட்டு இருக்குன்னு வைங்க. ஸோ இதுக்கு அடுத்து தான் நிவாஷினி வராங்க.
நிவாஷினி ரொம்ப சாதாரணமாக ஆரம்பித்தாங்க. எப்படி ஆசிம் வந்து ஒரு ஸ்டோரி ஆரம்பித்தாரோ அந்த மாதிரி தான் ஆரம்பித்தாங்க. ஆனால் அவங்களுமே அந்த அம்மாங்கிற ஒரு விஷயம் ஒன்று போட்டாங்க. அப்புறம் ஏதோ ஒரு மார்க் ஒன்று இருந்தது அவங்க ஃபேஸ்லேயும் உடம்புலையும்னாங்க. ஸோ அதை அப்படியே உட்காந்து என்ன தான் அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்க கதையை முடிக்கிறதுக்குள்ளே முடிச்சிட்டாங்க பிக் பாஸே. ஆனாலுமே சுவாரஸ்யமாக கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க 2 பேரும் வந்து வின் பண்ணாங்க. யார்? தனலட்சுமியும் நிவாஷினியும் 2 பேரும் அடுத்த வாரம் நாமினேஷனில் தான் வர முடியாது. ஓகேவா? அவங்கள யாரும் நாமினேஷன் பண்ண முடியாது. அவங்க வந்து அதுக்காக இதில் தோற்றவங்க எல்லாருமே வந்து டைரக்ட் நாமினேட் கிடையாது. இதில் யார் டைரக்ட் நாமினேட் பண்ணுவாங்க அப்படின்னா, யார் போய் அதிகமாக பஸர் அமுக்கி நிறையா வாட்டி அமுக்கியிருக்காங்களோ அவங்க தான் வந்து இதில் நாமினேட்டில் வருவாங்க. ஸோ அதனால் பார்த்து பக்குவமாக உட்காந்து என்ன தான் சொல்கிறான்னு கேட்டு, இல்லை நம்ம மட்டும் போய் அமுக்கிட்டோன்னா அது ஒரு கவுண்ட் ஆகிடும், அவங்க ஜெயிச்சிருவாங்க. நம்ம மட்டும் போய் அமுக்கிட்டு அது ஒரு கவுண்ட் ஆகிடும், ஐயோ ஒரு இது போச்சே அப்படிங்கிற மாதிரி உட்காந்துருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு அடுத்ததாக நம்ம ஜனனி போனாங்க. ஜனனி வந்து எடுத்தோடனே ரொம்ப ஸ்லோவாக ஆரம்பித்தாங்க. ஸோ வழக்கமாக இதுக்கு முன்னாடி நம்ம இந்த கதை சொல்கிற டாஸ்கில் வழக்கமாக எல்லாருமே ஆரம்பிக்கக்கூடிய ஒரு ஃபார்மெட் இது, ஒரு டெம்ப்ளேட்டு. ஸோ அதே டெம்ப்ளேட் ஆரம்பிக்கும் போது சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு அமுக்கிட்டாங்க. விக்ரமன் எழுந்திரிச்சு வந்தோடனே பின்னாடியே தனலட்சுமியும் இன்னொரு ஒரு ஆள் எழுந்திரிச்சு வந்து அமுக்கிட்டாங்க. சாந்தின்னு நினைக்கிறேன், ஆமாம் அமுக்கிட்டாங்க. ஸோ அதே மாதிரியே நம்ம ஏடிகே பேசும்போது சத்தியமாக சுவாரஸ்யமாகவே இல்லை. அவர் ஏதோ ஸ்டார்டிங்லேயே அப்படியே ரொம்ப ஃப்ளாட்டாக போச்சு. உடனே ரொம்பலாம் போகல, ஒரு 30 செகண்ட்லேயே என்னமோ அமுக்கி வெளில பண்ணிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இப்போ ஒரு 5 பேரில் நான் 5 பேர் பேசியிருக்காங்க. இதில் 2 பேர் தான் வந்து அடுத்த வாரம் நாமினேஷன்லேருந்து சேவ் ஆகிருக்காங்க. இந்த வாரம் ஒரு வேளை தனலட்சுமி போயிட்டாங்கன்னா இந்த டாஸ்கில் வின் பண்ணது அப்படிங்கிறது பிரயோஜனமே இல்லாமல் போய்டும். ஸோ அதுக்கடுத்து தான் அசீம்க்கும் இந்த ஷெரீனாவுக்கும் ஏதோ ஒன்று போயிட்டே இருக்குங்க. அப்பப்போ தனியாக உட்காந்து பேசுகிறாங்க. ஸோ இவர் அப்பப்போ கோச்சிட்டு போகிறாரு. ஆக்சுவலாக இந்த 24x7 பார்க்கும்போது அங்கங்கே பார்த்ததுனால எனக்கு தெரியுது. ஒருவேளை நீங்கள் அதை ஃபாலோ பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அது என்ன விஷயம் அப்படிங்கிறத கமெண்ட்டில் போடுங்க. ஸோ அதுக்கடுத்து தான் வந்து இந்த மணிகண்டனு தனலட்சுமி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஜனனி உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே நான் அமுக்கிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது அவங்க கதை சொல்லிகிட்டு இருக்கும்போதே அது நல்லா இருக்கா, சுவாரஸ்யமாக இருக்கா, எதுவுமே தெரியாமல் நான் அமுக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா அவங்க கோச்சிக்கிட்டு ஏதோ மணிகண்டன் இது தப்புமா அப்படிலாம் பண்ணாதம்மா, அங்கேருந்து தலைவர் நம்ம ஜிபி மூத்த வந்துட்டு இங்கே என்ன உனக்கு வேலை, போ எதுவாக இருந்தாலும் வெளில போய் பேசு, இங்கே கிச்சன் வேலைனா கிச்சன் வேலையை மட்டும்தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி விட்டாப்பி. ஸோ அதுக்கப்புறம் அவ்வளோதான். அதுக்கப்புறம் இந்த டான்ஸும் முடிஞ்சிருச்சு, இதுவும் முடிஞ்சிருச்சு. ஸோ நேற்று எபிசோடு அப்படிங்கிறது ரொம்ப இதுக்கு முன்னாடி வந்த இந்த 8 எபிசோடை விட ரொம்ப சாதாரணமாக தான் இருந்தது. டான்ஸ் மாரத்தான்லேயும் வின் பண்ணி கதை சொல்கிற டாஸ்க்லேயும் வின் பண்ண தனலட்சுமிக்கு கொடுக்குறது தானே நியாயம். ஸோ என்னை பொறுத்தவரையும் தனலட்சுமி தான் கண்டெஸ்டன்ட் ஆஃப் த டே. ஸோ நேற்று எபிசோடோட கண்டெஸ்டன்ட் பெஸ்ட்டு கண்டெஸ்டன்ட் அப்படின்னு அவங்கள சொல்லலாம். ஸோ அவங்க தான் வந்து 2 போட்டியில் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ நாளைக்கு எபிசோடில், அதாவது இன்றைக்கி எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துட்டு யார் பெஸ்ட்டு கண்டெஸ்டன்ட் அப்படிங்கிறத நாளைக்கு கண்டிப்பாக வந்து வீடியோவில் சொல்லுவோம். ஸோ இதே மாதிரி ஒரு வீடியோவில் மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். சைனிங் ஆஃப் ரஹ்மான்.